இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி சுவையில் வெங்காய சட்னி செய்யலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுட்டு 100 கிராம் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் 100 கிராம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது வெங்காய சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கி செஞ்சால் தான் இந்த வெங்காய சட்னி நல்ல ருசியாக இருக்கும். பாதி வதங்கின பிறகு நம்ம இது கூட கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். திரும்பவும் நல்லா வதக்கிடணும். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம ஆற வச்சு ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டு செய்யும் போது இந்த சட்னி வெங்காய சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சிருங்க. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுட்டு 1/2 ஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளவே தான், வெங்காய சட்னி நமக்கு தக்காளி சட்னி சுவையில் ரெடியாக இருக்குது. இட்லி பானையில் இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை வெளியே எடுத்துடலாம். தக்காளி விற்கிற விலையில் நம்ம தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட முடியாது. தக்காளி சட்னி சுவையில் வெங்காய சட்னி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் வெங்காய சட்னி நீங்கள் அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். அப்போ தான் 2-3 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. கொஞ்சம் அதிகமாக போட்டு கூட நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. ஒரே ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். அருமையாக இருக்கும் வெங்காய சட்னி. தக்காளி சட்னி சுவையிலேயே இருக்கும். தேங்க்யூ.